ஒரு பிபி மிஷின் கலெக்டருக்கு பிபியை ஏத்திருச்சுங்க. திருவாரூர்ல நடந்த ஒரு விசித்திரமான சம்பவத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். திருவாரூர் செம்மங்குடி அரசு பள்ளியில ஒரு மருத்துவ முகாம் நடந்திருக்கு. அத ஆய்வு செய்ய நம்ம மாவட்ட கலெக்டர் மோகனச்சந்திரன் போயிருக்காரு. மக்கள் கிட்ட நலம் விசாரிச்சுட்டு சரி நமக்கு ஒரு பிபியை செக் பண்ணுங்கன்னு செவிலியர் கிட்ட கைய நீட்டினாரு. அவ்வளவுதான். அங்க இருந்த மிஷின் காட்டின ரீடிங்க பார்த்த கலெக்டர் ஆடி போயிட்டாருங்க. பிபி அளவு 155ன்னு காட்டுது. நமக்கா இவ்வளவு பிபின்னு கலெக்டர் ஷாக்காக அங்க இருந்த டாக்டர்கள்லாம் பதறி போயிட்டாங்க. உடனே ஓடி போய் வேறொரு மிஷினை எடுத்துட்டு வந்து செக் பண்ணா அதுல நார்மலா காட்டுது. அப்போதான் கலெக்டருக்கு மூச்சே வந்துச்சு. ஆனா அங்க இருந்த மக்கள் சும்மா விடுவாங்களா? விளம்பரத்துக்கு செலவு பண்ற காசுல உருப்படியா நல்ல மிஷின்களை வாங்கி போடலாமேன்னு அங்கேயே முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கலெக்டருக்கே இந்த நிலைமைனா சாமானிய மக்களோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுல என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த மருத்துவ முகாம் இருக்கே தமிழக முதல்வரோட நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாமுங்க.